ஒரு ஆள் சாயா குடிக்கிறது. சாயா டம்ளர் கீழே வச்சுட்டா போதும். இருக்காதுல? ஹலோ ரிக்கி பேபி இருக்காடி பட்டோ? போதுமா? போதுமாடி குட்டி? ரியோ பேபி பிச்சி சாப்பிட்றீங்களா? அடடடடா அழகு. சரிங்களா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க எங்கள் ரியோ பேபி. இதோ எங்கள் ரிக்கி பேபி பிஸ்கெட்டும் முறுக்கும் சேர்ந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இவங்களுக்கு கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கிறது தான் பிடிக்கும். ஆமாம் சொல்ல ரிக்கி பேபி, ரிக்கி பேபி ஒரு தடவை சொல்லுடா. இப்போ எதுக்கு ரவுண்ட் அடிச்சிட்ருக்குற? ரிக்கி பேபி, ரிக்கி பேபி சொல்லு, ஒரே ஒரு தடவை சொல்லுடா. பேபி சொம்புக்குள்ள விழுந்துட்டியா? பட்டோ குளிக்கிறியா? குடிக்க தண்ணி வச்சா? ஆளை காணுமே. வெயில் காலம்ல அதனால குளிக்கணும்னு நினைப்பாங்க. ஐயோ எப்படி வர்றது? மாட்டிக்கிட்டியா? உள்ள விழுந்துட்டியா? அச்சச்சா. குளிடா, குளி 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 குளிச்சிரு குளிச்சிரு ஜம்முன்னு குளிச்சிரு. இது உன்னோட நீச்சல் குளமா பட்டோ? இது உன்னோட நீச்சல் குளமாடி பட்டோ? அழகு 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 தங்க மயிலுடா. சொன்னா குளிச்சிச்சு பாரு, சொன்னா குளிக்குது பாரு பட்டு. உன்னோட நீச்சல் குளமாடி. அழகு அழகு ஜம்முன்னு குளிச்சு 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 குளிச்சு. ஆஹா கச்சு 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 கதை. மூஞ்சி கழுவு இல்லையா? சோப்பு வேணுமாடி? சோப்பு வேணுமாடி? கருவாச்சி சோப்பு வேணுமாடி? போதுமாடி? அச்சுச்சோ ஏண்டி போய் குளி நல்லா. அச்சுச்சோ நான் பேச்சு பாட்டப்போ. அச்சுச்சோ பட்டோ